ஹாய் ஹலோ மக்களே, இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா, நம்ம தோட்டத்தில் நம்ம சரஸ்வதி பூஜையும் ஆயுத பூஜையும் எப்படி கொண்டாடுறோம் அப்படின்ட்டு நீங்கள் பார்க்கணும்னு ஆசைப்பட்டால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் அனைத்து சப்ஸ்கிரைபர்களுக்கும் அதுபோக பார்வையாளர்களுக்கும் இனிய சரஸ்வதி பூஜை நல்வாழ்த்துக்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
சரி போய்ட்டு வரேன் பாய். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. போய்ட்டு வரேன் பாய்.